அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு குமார் நேச்சர் கியூர் ஹாஸ்பிட்டல் யூடியூப் சேனல். இந்த அகாடமிக் இயர் அதாவது 2023-24 ஃபஸ்ட் ஃபேஸ் ஆஃப் கவுன்சிலிங் வந்து ஏற்கனவே முடிஞ்சு BNYS வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. சில செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் கொஞ்சம் வேக்கண்ட் இருக்குது. அதுக்காக கவர்மெண்ட் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணிவிட்டு வாக்கின் கவுன்சிலிங் மாதிரி BNYS கோர்ஸ்க்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. tnhealth.tn.gov.in அந்த வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன் காலத்தில் வாக்கின் கவுன்சிலிங் ஃபார் BNYS மெடிக்கல் டிகிரி கோர்ஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் போட்டிருக்காங்க. அந்த ப்ராஸ்பெக்ட்ஸை டவுன்லோட் பண்ணிவிட்டு தேவையான டாக்குமெண்ட்ஸை என்க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிவிட்டு அவங்க சொல்கிற செலெக்ஷன் கமிட்டி அரும்பாக்கம் அந்த அட்ரஸ்க்கு வந்து 24/11/2023 10:30 AM ரீச் ஆகிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த கவுன்சிலிங் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான காலேஜஸ் கிடச்சிதுன்னா ஜாயின் பண்ணி இந்த அகாடமிக் இயர்லேயே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி BNYS கோர்ஸ் படிக்கலாம். நம்ம ஒரு 1 இயர்க்காக யாரும் வெயிட் பண்ண தேவையில்லை. ஏற்கனவே ஃபஸ்ட் ஃபேஸில் சிலர்லாம் அப்ளை பண்ணாமல் கோர்ஸ் ஜாயின் பண்ண முடியாமல் சிலர் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இது ஒரு சான்ஸாக இருக்குது. இது புது அப்ளிகேஷன்ஸ் தான். அதில் டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. எவ்வளோ பே பண்ணணும், என்னென்ன என்க்ளோஸ் பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸும் போட்டிருக்கு. அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அதை பார்த்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த வருஷம் 2023-24 நீங்கள் வந்து 1 இயர் வேஸ்ட் பண்ணாமல் BNYS கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ.